we should have some more fun. I still dream about the days when we were young. ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் தினேஷ் கிடைக்குமார். வெல்கம் பேக் அவர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிராண்ட் மாஸ்டர் 5 டாப் 5 டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிராண்ட் மாஸ்டர் 5 டாப் 5 ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை கைஸ். இப்போல்லாம் எப்படி கிராண்ட் மாஸ்டர் ட்ரிக்ஸ் எல்லாம் போடுறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஆமாம், நான் தான் போட்டிருக்கேன். சரி, லைக் ஷேர் கமெண்ட் சப்ஸ்கிரைப் அப்படி எல்லாம் பண்ணிவிட்டு வீடியோ முழுக்க பாருங்கள் ப்ளீஸ் கைஸ். உங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி கிராண்ட் மாஸ்டருக்கு புஷ் பண்ணுறது அப்படி தான் பார்க்க போகிறோம். டியோவில் எப்படி புஷ் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோமே. அதான் நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், நல்லா பொறுத்திருந்து பாருங்கள். இந்த மேட்ச் பூயாலாம் அடிக்கல. பூயா அடித்த மேட்ச்சில் நான் வீடியோ எடுத்து போட மாட்டேன். அப்படி தான் கைஸ், எனக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அந்த வீடியோ தான் எடுத்து போடுறேன். பாருங்கள். ஓகே, அதுதான் நம்ம ஃப்ரெண்டு புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்காரு. ஓகே, நம்ம ஃப்ரெண்டு தான், ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு தான். ஓகே கைஸ், நான் ஏன் இங்கே இறங்கியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாக்ஸ் ஒன்று இருக்குது கைஸ், அதனால நான் இங்கே எடுக்க வந்திருக்கேன். இந்த பாக்ஸ்க்கு போட்டுட்டு நீங்கள் அது எங்கே விழுகுதோ அங்கே போய் லூட் எடுத்துகிட்டு டக்குன்னு ஓடுங்க. எனிமி வந்து இங்கே டக்குன்னு 5 நிமிஷம் லூட் எடுக்கிறதுக்கு டைமே வேஸ்ட் பண்ணாதீங்க. டக்குன்னு லூட் எடுத்துகிட்டு டக்குன்னு போய் அடிக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். அப்படி தான் கைஸ் அடிக்கணுமே. நம்ம லூட் எடுக்கிறதுக்கே டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணுவோம். லூட் எடுக்கிறதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணும்போது தான் எனிமி எனிமி வந்து நம்ம லூட் அடிச்சுட்டு இருக்க சமயம் பார்த்து அடிப்பான். அவன் ஏன் சீக்கிரமாக லூட் அடிச்சுட்டு எதுக்குடா இவன் பைத்தியக்கார மாதிரி வந்து அடிக்கிறான்ல இல்லை, அவன் நம்ம சர்வைவல் கேம் தான். டக்குன்னு லூட் அடிச்சுட்டு போய் அடிக்க வேண்டியதான். ஓகே கைஸ், எனிமையை பார்த்தோன்னே ரஷ் பண்ணாதீங்க. அவன் வெயிட் பண்ணி ஆடுங்க. வெயிட் பண்ணி ஆடினா தான் நம்மளுக்கு வந்து ஒரு அவன் வந்து பதட்டம் ஆகிடுவான். நம்ம நல்லா டேமேஜ் கொடுக்கணும் அவனுக்கு. இருங்க பாருங்கள், நான் பண்ணுவேன் பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் எனிமையே இல்லை கைஸ். எனிமி இருக்காங்க, இருங்க பார்க்கலாம். எனிமி இருக்கானுங்க. எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அது கீழே இருக்கானுங்க பாருங்கள். வேறு லெவலில் எனிமீஸ் வந்துட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் எனிமியை பார்த்த உடனே அடிச்சிருங்க. அவன்கிட்ட கன் இல்லைன்னா முடிச்சே விட்ருங்க. பாருங்கள், அவன்கிட்ட பிளட்டே இல்லை. நான் இதுக்கு போய் நான் ஓந்து நின்னேன்னா அவன் கையில் குத்தி கொண்டு போகிறான். அதனால தான் தள்ளி போய் நின்னேன். நம்ம டீமெட்டும் பேக்கப்புக்கு வருவார் பாருங்க. டக்குன்னு எல்லோரும் பேக்கப்புக்கு வந்தால் தான் டீமெட் கரெக்டாக ஆடணும் கைஸ். டீமெட்டும் நீங்களும் கரெக்டாக ஆடினா தான் கிராண்ட் மாஸ்டர் கன்ஃபார்ம் புஷ் பண்ணவே முடியும். டீமெட் இருக்கணும். டீமெட் இல்லாமல் சோலோவாக போய் புஷ் பண்ணுறேன்டா, நான் இறங்கி அடிப்பேன் குத்துவேன் அப்படி இப்படின்னிங்கன்னா ஒன்றும் கொடுக்க முடியாது. வரும் லாஸ்ட்டில் மைனஸ் ஆகி பிரான்ச்சில் தான் உட்கார வேண்டிய நிலமை வரும். அங்கே பாருங்க, அடிச்சிருவாங்க இவங்க. என் ஃப்ரெண்டு பாருங்க எப்படி அடிப்பான்னு. இந்த இடத்துல அடிப்பாங்களா என்னன்னு தெரியல. அடிக்க முடியல என்னால். சாமி என்னை அடிக்கலை, அதனால நான் விஷயம் ஐயோ வாயில் வேறு குளருது, இப்போவே குளருது. நான் நேட எங்கே தூக்கி அங்கே எனிமி இருக்காங்களான்னு நினச்சேன். எனிமி இல்லை ப்ரோ அப்படின்ட்டார் அவர். ஓகே, எனிமி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு தான் பட்டுன்னு அடிச்சிட்டான். அப்புறம் அவன் வந்து என் டீமெட் முடிச்சிருவாரா அப்படின்னு தான் நான் இதுதான் முடிச்சிட்டாரு. ஓகே, வந்து ரிவ்யூ பண்ணு ப்ரோ என்ன. ஓகே, ரிவ்யூ பண்ணிட்டாரு. ரிவ்யூ பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் லூட்டு அவர் அலாக் போடுறேன்னாரு. இருங்க ப்ரோ நான் ப்ளட்டு சுற்றிக்கிறேன் அப்படின்னு. நானும் ப்ளட்டு சுற்றிட்டு இருந்தேன். ஐயோ, வெட்ட வழியில் நின்று ப்ளட்டு சுற்றுறேன் நினைக்கிறேன். லூட்டும் இல்லை கைஸ். டக்குன்னு பாருங்க, லூட் எப்படி டக்குன்னு எடுத்தாச்சு கைஸ். ஒரு லூட்டையும் விடக்கூடாது. எல்லா லூட்டையும் பட்டுன்னு பாருங்க. அலோக்கு யூஸ் பண்ணிட்டாரு. டைமிங்க்கு அலோக்கு வச்சுருக்கணும், க்ரோனோவும் வச்சுருக்கணும் கைஸ். இந்த 2 இருந்தால் போதும் கைஸ், நீங்கள் அடிச்சிடலாம் கைஸ். ஹீரோய்க்கு எத்தனை ஸ்டார் போயிடலாம் கைஸ், எப்படி இருந்தாலும் போயிடலாம். ஓகே, வாங்க வீடியோ பார்க்கலாம். இதோட கட் பண்ணி போட்டுக்கிறேன். ரொம்ப டைம் இருக்கும், கட் பண்ணி போட்டுக்கிறேன் கைஸ். பாருங்க, அலைவ் 27 அலைவ் அப்படியே இருக்குது. செகண்ட் ஜோன் போய்ட்டுருக்கு பாருங்கள். எல்லாருமே பயங்கரமாக சர்வைவல் கேம் தான் சர்வே பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே அட்டாக்கிங்கும் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். கெத்தாக ஆடிட்டுருக்கோம். ஓகே, அவரை கார் ஓட்ட சொல்லிட்டு நானும் அப்படி உட்காந்துட்டேன். அதிகமாக நாங்கள் கார் எடுக்க மாட்டோம். ஏன்னா இப்போ வந்து டோக்கன் நிறையா இருக்குது, ஆனால் இடம் தான் இல்லை டோக்கன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு அப்படின்னா. அதனால தான் நாங்கள் அங்கே
பீமாக் சக்தி இருக்குல்ல கைஸ், அங்கே போனோம். அந்த பிளேஸுக்கு போனோம். அந்த பிளேஸுக்கு போய் நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு போய் எக்ஸ்சேஞ்செலாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு எனிமி வந்துடுவாங்க. அப்படி அங்கே போயிட்டுருக்கோம். அந்த பிளேஸுக்கு போயிட்டுருக்கோம். இந்த பிளேஸ் டக்குன்னு வந்துருச்சு கைஸ். இப்போது பாருங்க வேறு லெவலில் போய் பாருங்கள், வேறு லெவலில் பாருங்கள் எனிமி வந்துடுவாங்க. இந்த சைடு தான் இப்போ தான் எனிமி வந்துடுவாங்க. இங்கேயே நிறுத்திடுவார் பிளேயரு, நம்ம டீம் மட்டும் இங்கேயே நிறுத்திடுவார். ப்ரோ ஏன் ப்ரோ இங்கே நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அட்டாக் பண்ண பார்த்தேன். காருக்கு பண்ண நின்று முடியல. ஓகே நான் ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோக்கன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறக்கு ஓடிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட தான் 8 டோக்கன் இருந்துச்சு. அவர் எக்ஸ்சேஞ்ச் பண்ண பார்த்துட்டு இருந்தார். எக்ஸ்சேஞ்ச் இருந்தோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறக்கு இடமும் கிட்ட தான் இருக்குது. குச்சி போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் சரி நம்ம போயிடலாம். M10 கீழே கிடஞ்சி M10 எடுத்துகிட்டு ஓடிடலாம் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் அதே மாதிரி தான் 2 பேர் குச்சி ஓடிட்டு இருந்தோம். லூட்டே இல்லை. போய் அவர் எக்ஸ்சேஞ்ச் பண்ண சொல்லிட்டு இந்த வீட்டில் நானும் அவருக்கு பாதுகாப்பில் இங்கே உட்காந்துட்டேன். லாஸ்ட்டில் அவர் ஆஃப்லைன் போயிட்டார். அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால தான் நாங்கள் இந்த மேட்ச்சே தோற்றுட்டோம். இல்லைனா இந்த மேட்ச் பூயா அடிச்சிருக்க வேண்டிய மேட்ச்சு. அவர் ஆஃப்லைன் போயிட்டு திரும்பி ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து லூட் எடுத்துகிட்டு இருக்கோம் 2 பேரும் சேர்ந்து. அந்த புல்லட் அது பேர் என்ன, M1887 அந்த கன்னை கீழே போட்டார். அவர் எல்லாத்தையும் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் கீழே போட்டிருக்காரு. அப்புறம் ஒரு மெடிக்கிட்டாங்க கேட்டே இருந்தோம். ஒரு சரின்ட்டுருந்தார். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் இருங்க. நான் ஏன்டா குரோனோ வச்சு ஆடிட்டுருக்கேன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக நான் அப்புறமேல் சொல்கிறேன். ஏன் இந்த குரோனோவின் நிலைமை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் நீங்கள் நிலைமை பாருங்கள். நான் குரோனோ மட்டும்தான் வச்சுருக்கேன். அதுதான் கைஸ், நான் குரோனோ மட்டும் தான் வச்சுருக்கேன். அவ்வளோதான் வச்சுருக்கேன். குரோனோ அவ்வளோதான் வச்சுருக்கேன். CR7 அதுக்கப்புறம் அவர் வந்து அளவுக்கு வச்சுருக்காரு. நான் CR7. இந்த 2 கேரக்டர் வச்சு ஆடுங்க. முன்னாடி பாருங்கள், இந்த 2 கேரக்டர் வச்சு ஆடுங்க. கெத்தாக ஆடலாம். ஆடுறதுக்கு நல்லாவும் இருக்கும். பிளட் இல்லைன்னா அவர் போடுவார். நம்ம ஷீல்டு அவனுங்கிட்ட க்ளோவால் இல்லைன்னா ஷீல்டு போட்டு ஆட்டம் காமிக்கலாம் அவங்களுக்கு. பார்த்தீங்களா சொன்னேன்லங்க, ஷீல்டு இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட க்ளோவால் நட்டு இல்லைன்னா வச்சுக்கோங்க, நம்ம தான் ஷீல்டு வச்சுருந்தோம்னா நம்ம தான் ராஜா. ஷீல்டு ரீலோட் ஆச்சுன்னா அவங்க நம்ம கூஜா தான். பாருங்கள், ஷீல்டை நம்பி ஆடக்கூடாது, உங்கள் திறமையை நம்பி ஆடணும். ஓகேவா கைஸ்? நீங்கள் இங்கே தான் உட்காண்ட்ருக்கோம். லாஸ்ட் வரைக்கும் இங்கே தான் உட்காண்ட்ருப்போம். பாருங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க கொஞ்சம் கட் பண்ணிட்டு போட்டுக்கிறேன். இங்கே தான் உட்காண்ட்ருப்போம். அவர் ஆஃப்லைன் வேறு போயிட்டாரா? அதான் கைஸ் இங்கே உட்காண்ட்ருக்கேன். அவர் பாதுகாப்புக்கு உட்காண்ட்ருக்கேன், சொல்லாமல் போயிட்டார். ஓகே இருங்க கைஸ், கட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, எனிமையை தேவையில்லாமல் அடிக்க போயிட்டேன். இந்த மாதிரி சத்தியமாக பண்ணிடாதீங்க. அவர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணியே ஆடிருக்கலாம். சுற்றி கூட நான் போயிருக்கலாம், யோசிச்சு கூட ஆடிருக்கலாம். நான் யோசிக்காமல் அவர் வேறு ஆஃப்லைன் போயிட்டாருன்னு கடுப்பில் நான் பசங்க போய் அடி வாங்கி செத்துட்டேன். அடிச்சிருக்கலாங்க. அவனுங்க வந்து ரொம்ப க்ளோவால் வச்சுருந்தானுங்க, அதனால் மிஸ் ஆயிடுச்சு. பாருங்கள் இப்போது வேறு லெவலில் அடிச்சிருக்கலாம். இங்கே உட்காந்துருந்தா கூட அடிச்சிருக்கலாம் கைஸ். ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் கைஸ். அந்த மேட்ச்சே வேறு லெவலில் அடிச்சிருக்க வேண்டிய மேட்ச்சு, அதையே போய் நான் இப்படி மிஸ் பண்ணியிருக்கேனே அப்படின்னு கடுப்பாயிடுச்சு எனக்கு. பாருங்கள், அவள் பார்த்துட்டான் சூனியக்காரி. அவன் மட்டும் பார்க்காம இருந்தோன்னா நான் இந்நேரத்துக்கு அவனுக்கு 2 பேர்த்த அடிச்சிருப்பேன். தேவையில்லாமல் ஏறிட்டேன். பார்த்தீங்களா, இதாங்க என்கிட்ட மிஸ்டேக்கு. பாருங்கள், அந்த நாய் வேறு க்ளோவல் போட்டு விட்டுருச்சு. பாருங்கள், நல்லா டேமேஜ் ஆனால் அடிச்சிட்டாங்க. 2 பேர் கெத்தாடுறாங்க. இவங்க பாருங்கள், இவங்க செத்துருவாங்க நினைக்கிறேன். இவங்க செத்துருவாங்க. அந்த மேலே போனானுங்களே, இவர் வேறு ஆன்லைன் வந்துட்டார். என்ன ப்ரோ இப்போ ஆன்லைன் வரேன்? நானும் திட்டிகிட்டே இருந்தேன் அவரை. சரி ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். பாருங்க ஏறி உட்காந்துருக்காரு. ஓ பாய், சரி வாங்க கடுப்பாக்கம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ப்ரோ வாங்க, சரி ஆடுங்க, கெத்தாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒருத்தருங்க, அந்த கேர்ள் தான் இருப்பாள். அந்த பாய் செத்துருவான். அந்த என்னை அடித்தானுங்களே, அவன் அந்த பாய் செத்துருவான், அந்த கேர்ள் மட்டும் இருப்பாள். அவனை உட்பேக்கர் வச்சு நம்ம டீமால் அடிப்பார் பாருங்க. நல்ல டேமேஜ் கொடுக்கும். ஆனாலும் சோனுக்கு வெளியே போயில உட்காந்துருப்பா பைத்திய மாதிரி. என்ன ஆச்சுன்னே தெரியல. லூட் அடிக்கிறதுலாம் அவுட் ஆஃப் ஜோன்லாம் போய் நின்று என்னென்னா ஆச்சே தெரியல. போவோம், சரி போய் பாருங்க அவுட் ஆஃப் ஜோனில் போய் கண்டு நல்லா டேமேஜ் வச்சார்.
கடுப்பு வச்சு அப்புறம் சைடில் வர ஒரு இனிமீன் தான் அவரை போட்டு திரும்பறக்குள்ளே ஒருத்தன் ஹெட்ஷாட் அடிச்சிட்டான். என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்போது இங்கே அடிக்க முடியாது, ஓடிடுவா பாருங்கள். அந்த க்ளோவாலே உடைக்க ட்ரை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாரு. அங்கே ஒரு எனிமி இருந்தால நான் அவனை போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்போது அங்கே குறியாக தான் இருக்கார். அங்கே கல்லுக்கிட்ட ஒரு எனிமி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இவர். ஓகே ப்ரோ அங்கே தான் ப்ரோ இருக்கான், படித்து எழுந்திரிச்சிருக்கான் ப்ரோ அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பாருங்க உட்பேக்கரை வச்சு நம்மால் விட்டு இழின்னு இழிக்கிறாரு. ஓ பாய் கொரோனா முடிய போகுது ப்ரோ அடின்னு சொல்லிட்டு இருந்தேன் ப்ரோட்ட. கொரோனா முடிய போகுது அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் வேறு மைக் ஆஃப் பண்ணி வச்சிட்டாரு. அந்த இதை எனக்கு லேக் ஆகுது, மைக் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னாரு. சரி நான் சொல்லவே இல்லை, ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. அப்புறம் நான் கடுப்பாயிட்டேன். பாருங்கள் சோன் வந்துருச்சு. அந்த கல்லுக்கிட்ட போக அவரே போயிட்டார். நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒரு காது வேறு கேட்காது. 2 மணிக்கு ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. அப்புறம் பாருங்க அவர் முடிச்சிட்டாரு. பாருங்க படிப்பானுங்க பாருங்க, டோமி என்ற மலை வெடிக்கம் அப்படின்ற மாதிரி அடிச்சு போட்டாங்க. கிறுக்கு பசங்க ஆட தெரியாமல் ஆடிட்டு நம்மளை ஒரே அடியில் அடிச்சு போட்டாங்கோ. நல்லா தான் ஆடிட்டு இருந்தாங்க இவங்களும். நாங்கள் ஃபஸ்ட்டு லாபியில் மீட் பண்ணாதான் இவங்க 2 பேரும் லாபியில் மீட் பண்ணவங்க தான். முன்னாடி இந்த போர்டுக்கிட்ட ஆட்டம் போட்டுருந்தாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah.